தியரி ஆஃப் நேச்சர், இயற்கையின் கோட்பாடு. வாழ்த்துக்கள் தமிழர்களே. எனது பெயர் முகமது ஜலாலுதீன், சவுத் இந்தியா, தமிழ்நாடு. இந்த கோட்பாடு இயற்கை விதி அனைத்திற்கும் பொருந்தும். ஆனால் இங்கு நான் காந்தம், மின்சாரம், ஒளி ஆகிய மூன்றை மட்டும் இதனுடன் இணைக்கப் போகிறேன். அதாவது காந்தம், மின்சாரம், ஒளி ஆகிய மூன்றும் எப்படி இயங்குகின்றது என்று இது விளக்கும். உலகில் இதுவரை இல்லாத ஒன்றை நான் விளக்கப் போகின்றேன் என்பதால் முதலில் நான் விளக்கப் போகின்றவைகளுக்கு பெயர் வைக்க வேண்டும். இது என்னுடைய கோட்பாடு என்பதால் பெயர்களை முடிவெடுப்பது எனது உரிமையாகும். இதனுள் யாரும் தலையிட நான் அனுமதிக்க மாட்டேன். இந்த பெயர்களை தமிழ் மொழியிலிருந்து எடுத்துள்ளேன். தமிழ் மொழி என் தாய்மொழியாகும். பெயர்களை மற்ற மொழியில் டிரான்ஸ்லேட் செய்ய இயலாது. நீங்கள் அர்த்தங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதாலேயே ஒரு மொழியையே தேர்ந்தெடுத்துள்ளேன். இப்பொழுது இயற்கையின் கோட்பாட்டின் உள் செல்வோம். காந்தம், மின்சாரம், ஒளி இந்த மூன்றிற்கும் சில ஒற்று பண்புகள் உள்ளன. அதற்கு நான் பொது என பெயரிட்டுள்ளேன். பொது என்பது 5 பகுதிகள் மற்றும் 2 ஆற்றல் கொண்டது. அந்த 5 பகுதிகள் 2 போல், 2 கை, 1 மையம். அந்த 2 ஆற்றல், 1 கை ஆற்றல், 1 மையமாற்றல். அடுத்து நாம் பொது விதிக்கு செல்வோம். பொது விதி என்பது 9 விதிகளை கொண்டது. பொது விதியில் காந்தகம், மின்சாரம், ஒளி இந்த 3 பண்புகளும் இருக்கும். இந்த வீடியோவில் காந்தகத்தின் பண்புகளை முழுவதுமாக விளக்கியுள்ளேன். காந்தத்தின் பண்புகள் பொது விதியில் பாதியும் மீதமுள்ளது காந்தக விதியிலும் இருக்கும். இப்போ நம்ம பொது விதியை பற்றி பார்ப்போம். பொது அப்படின்னா இந்த அனைத்தும் சேர்ந்தது தான் பொது. இதில் நடுவில் இருக்கிறது மையம், ஓரத்தில் இருக்கிறது போலு, மையத்துக்கும் போலுக்கும் நடுவில் லிங்காக இருக்கிறது கை. இதில் 2 ஆற்றல் இருக்கு. 1 கை ஆற்றல், 1 மையமாற்றல். கை ஆற்றல் என்பது போலை மையத்திடமிருந்து விலக்கி தள்ளும். மையம் ஆற்றல் என்பது போலை மையம் தன் பக்கம் இழுக்கும். விதி 1, கை ஆற்றல் மைய ஆற்றலை விட பலமானது. விதி 2, போல் மையத்தை தன் சொந்த கையின் மூலம் நெருங்க முடியாது. அதாவது இடது பக்கம் இருக்கும் ஒரு போல் இடது பக்கம் உள்ள கையின் மூலமாக மையத்தை நெருங்க முடியாது. பொது விதி 3, பொதுக்கள் குடும்பங்களாகத்தான் தங்கும். மேலும் அது அகலமான இடத்தை தேர்ந்தெடுக்கும். அதற்கான காரணம் கை ஆற்றல். பொது விதி 4, பொது மைய பிணைப்பை விரும்பும். பொது விதி 5, போல் மையத்தை தன் எதிர் கையின் வழியாக அடைந்துவிட்டால் அந்த நிகழ்வின் பெயர் மைய வளையம். பொது விதி 6, மைய வளையம் நேரடி நேரமாகும், அதாவது ரியல் டைம் ஆகும். பொது விதி 7, மைய வளையத்தில் போல் எஸ்கேப் ஆகும் சூழல் ஏற்பட்டால் போல் எஸ்கேப் ஆகிவிடும். அதன் பெயர் மைய பிம்பம். மைய பிம்பம் என்பதும் ஒரு பொது போலதான். அதனால் அதில் மையம் இருக்காது, அதுக்கு பதில் பிம்பம் இருக்கும். மைய பிம்பம் என்பதும் ஒரு நியம்தான் ஆகும். பொது விதி 8, பொதுவுக்கு நிறை இல்லை, அதாவது மாஸ், வெயிட். பொது விதி 9, மைய வளையம் ஒரு இலக்கு இல்லாத இடத்தில் உருவாகாது. இப்பொழுது நாம் காந்த விதியை பற்றி பார்ப்போம். காந்த விதி 1, காந்த பொதுவின் கை காந்தக விளிம்பை விட்டு வெளியேற முடியாது. அதாவது காந்தத்தை விட்டு வெளியேற முடியாது. இங்கே ஒரு காந்தம் இருக்கு. இதில் ஏ, பி, சி அப்படின்னு 3 டைமென்ஷன் இருக்கு. இதில் ஏ பெருசாகவும், பி அதோட சின்னதாகவும், சி அதுக்கும் சின்னதாகவும் இருக்கு. இப்போ நான் அந்த காந்தத்துக்குள்ள ஒரு பொதுவை விட்டேன்னா அந்த பொது ஏவை தான் தேர்ந்தெடுக்கும். அதுக்கான காரணம் கை ஃபோர்ஸ் அதிக தொலைவில் இடத்தையே தேர்ந்தெடுக்கும். கை ஃபோர்ஸின் காரணமாக அதிகமான ஏவையும் மிக சிலது பியும் அதுக்கும் மிக கம்மியானது சியும் தேர்ந்தெடுக்கும். காந்த பொதுவின் கைகள் காந்தத்தின் விளிம்பு வரை தான் செல்ல முடியும் என்பதால் கைகள் போல்களை காந்தத்தின் விளிம்பிற்கும் வெளியில் நிறுத்திவிடும். போல்கள் பொதுவின் மையத்தால் ஈர்க்கப்படுவதால் போல்கள் காந்த விளிம்பின் அதிக அடர்த்தியுடன் குமிக்கப்பட்டிருக்கும். காந்தகம் ஒட்டுவதற்கான காரணம் அதிக அழுத்தத்தில் உள்ள போல்கள் நீந்தக்கூடிய, அதாவது அதில் இரும்பும் ஒன்று. போல்கள் நீந்தக்கூடிய பொருட்கள் அருகில் வந்தால் அதில் நீந்தி தன் அழுத்தத்தை தளர்த்தி கொள்ளும். அந்த தளர்வே காந்தகம் ஒட்டுவதற்கான காரணம். ஒட்டிய காந்தகத்தை மீண்டும் பிரிக்கும் பொழுது ஆற்றல் செலவாகின்றது. அதற்கான காரணம் நாம் தளர்ந்த போலை மீண்டும் அழுத்தத்தில் வைக்கின்றோம். காந்தகங்கள் தன் எதிர்போலை அடையாளம் காண முடியாது. அதாவது எஸ்ஸுக்கு எண்ணையோ அல்ல எண்ணுக்கு எஸ்ஸையோ அடையாளம் காண முடியாது. 2 காந்தங்கள் ஒட்டினால்
இந்த காந்தத்தை பொறுத்தவரை அது ஒரு இரும்பு, அந்த காந்தத்தை பொறுத்தவரை இது ஒரு இரும்பே ஆகும். காந்தம் தன்னை போல் உள்ள போலை எதிர்ப்பதற்கான காரணம் ஒரே வகையான போல் ஒன்றைக்கொன்று ஊடுருவாது. ஆகையால் நாம் போலை காந்த விளிம்பிற்கு தள்ளுவதால் விளிம்பில் மோதி நிற்கும் கையின் ஆற்றலை நாம் உணர்கிறோம். உங்களுக்கு போர் அடிக்க கூடாது என்பதற்காக பார் மேக்னெட்டுக்காக மட்டும் சுருக்கிக் கொண்டேன். நண்பர்களே, இதுக்காக நான் அதிகம் உழைச்சிருக்கிறேன். இதை ஷேர் பண்ணுங்க, உங்க நண்பரிடம் சொல்லி ஷேர் பண்ண சொல்லுங்க. நன்றி.